ஒழுங்கடா. சிறப்பான சம்பவம் ஒன்று நடந்துச்சுங்க. வர்ற வண்டியில் அடிபட்டு ஏதாவது ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏலகிரியே போயிருக்கலாமோ. ஹலோ ஹெச்டி buddies, வெல்கம் பேக் டு அவர் சேனல். இது அஞ்செட்டி ட்ரிப்போட செகண்ட் வீடியோ. ஆக்சுவலாக நான் ஒரு வீடியோவை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்த்தேன். பட் ஆனால் அங்கே நாங்கள் பண்ண ஃபன் அட்ராசிட்டிஸ் வந்து செம்மையாக இருந்தது. அதை நீங்களும் பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஃபன் அட்ராசிட்டி வீடியோவை மட்டும் செகண்ட் பார்ட்டாக வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ வாங்க கைஸ், வீடியோக்குள்ளார போகலாம். ஆர்ப்பரிச்சு கொட்டுற அந்த அருவியை பார்த்தோன்னே எங்கள் மனசு குழந்தையாவே மாறிடுச்சுங்க. ஸ்கூல் படிக்கும்போது ஏரியிலையும் குளத்துலையும் நாங்கள் விளையாடின கேம்ஸ் எல்லாமே ஞாபகம் வந்துச்சுங்க. சரி, அந்த கேம்ஸை நம்ம மறுபடியும் விளையாடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விளையாட ஆரம்பித்தோம். வேறு லெவல் ஃபன்னாக இருந்துச்சுங்க, பாருங்கள் நீங்களே. ஃபஸ்ட்டு கேம் எல்லாருக்கும் தெரிஞ்ச கேம் தாங்க. மூச்சடைக்கி யார் வந்து தண்ணியில் ரொம்ப நேரம் இருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஆரம்பித்தோம். பாருங்கள் யார் வின் பண்ணாங்கன்னு. 1 2 3. நீ முடியல எடுத்து செம ஃபன்னாக இருந்துச்சுல்ல. நீங்களே சொல்லுங்கள் யார் வந்து இந்த கேமில் வின் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. வாங்க செகண்ட் கேமுக்கு போவோம். செகண்ட் கேம் என்னென்னா, ஒரு கல் இருக்கும் நம்ம கையில், அதை வந்து தூக்கி போடுவோம். யார் வந்து அந்த கல்லை வந்து கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேமு. கல் மேலே அருளும் நானும் எப்போ ட்ரிப்பு போய் எங்கேயாச்சும் குளிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஜி நான் உங்களை தூக்குறேன் அப்படின்னுவார். சரி தூக்குங்க ஜி அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவையும் விட்டேன். அவர் தூக்குறதுக்கு 2-3 தடவை ட்ரை பண்ணார். கடைசியில் தூக்குனாரா இல்லையான்னு நீங்களே பாருங்கள். கல் இல்லையா முருகா? நாய் போய் ஒரு டைம் விட்டானே ரோட்ல இந்த எப்பவும் போல தான் கடைசியாக தூக்கிட்டாரு. ஃபால்ஸில் நல்லா குளித்து என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல உட்காந்தோங்க. ஆறு பக்கத்துலேயே உட்காந்துட்டோம். உட்காந்து ஃப்ரூட்ஸ் அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போனதெல்லாம் சாப்பிட்டுட்டு பிளாஸ்டிக் கவர்ஸோ பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் அங்கே எதுவுமே நாங்கள் போடலை. காரணம் என்னென்னா இது வந்து ஃபாரஸ்ட் ஏரியா. ஒழுங்கடா அடிங்கடா பல்ட்டு. இந்த அஞ்செட்டி வாட்டர் ஃபால்ஸ் ட்ரிப்பில் வந்து நாங்கள் பயங்கரமாக என்ஜாய் பண்ணோங்க. ஒவ்வொரு ட்ரிப்பும் ஒரு விஷயத்த கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஏதாவது கற்றுக் கொடுக்குங்க. இந்த ட்ரிப்பில் நான் உணர்ந்த ஒரு விஷயம் என்னென்னா, நம்மளில் எல்லாருக்குமே திரும்ப சின்ன பசங்களாக மாறிட்டால் நல்லாயிருக்கும்ல அப்படின்னு ஒரு எண்ணம் கண்டிப்பாக இருக்குங்க. இது நடைமுறையில் சத்தியமாக சாத்தியம் இல்லை. பட் நம்ம எல்லாருக்குள்ளாரையும் ஒரு குழந்தை மனசு இருக்குங்க. அது வெளிப்படும் போது தான் லைஃப் வந்து ரொம்ப பியூட்டியாக இருக்கும். நாங்கள் தண்ணியில் நல்லா குதித்து விளையாடும் போது தாங்க அந்த சைல்ட்ஹுட் மெமரிஸ் அப்படியே திரும்ப எங்களுக்கு கிடைச்சது. வி வேர் என்ஜாய்ட் அ லாட்.
இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வேறு லெவலில் இருந்துச்சுங்க. ஒரு நல்ல பெரிய காட்டுக்கு நடுவில் அருவியில் போய் இயற்கையான ஒரு இடத்துல வந்து குளித்தது அவ்வளோ சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. இது மாதிரி புது புது இடங்களை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து ரெடி ஆகிட்டே இருக்கோங்க. நம்ம சேனலில் வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலில் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பட்டீஸ், டேக் கேர், டாடா.